ஹலோ நான் ராஜ் பில்லியர்ஸ் சாண்டி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். அப்படி என்னடா பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு குக்கிங் வீடியோவா, ஒரு செய்யற வீடியோ. என்ன அப்படி செய்ய போறோம்? என்னடா செய்ய போற? ஃபலூடா செய்ய போறியா? ஆமா, நான் ஒரு ப்ரொஃபஷனல் குக்கர் மாமா. குக்கர்னா அந்த குக்கர் கிடையாது, செஃப். அப்படி சும்மா செஃப். சரி, ஓகே. நாங்க இப்ப நீங்க இந்த வீடியோல வந்துட்டு ஃபலூடா தான் பண்ண போறோம். எப்படி பண்றாங்கன்னு எப்படி பண்றோம்னு பாத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபலூடா தான் பண்ண போறோம். ஃபலூடா வந்து இந்த ஃபலூடா மிக்ஸ் வச்சு தான் பண்ண போறோம். இது என்ன ரோஸ் ஃப்ளேவர்டு ஃபலூடா. ஸோ செஞ்சிடலாமா சந்தோஷ்? செஞ்சுட்டா போச்சு. இது எப்படி பண்ணலான்றது பின்னாடியே போட்டிருக்கு, இதை பார்த்து தான் பண்ண போறோம். ஓகே, பண்ணிடலாம் வாங்க. கட் பண்ணிட்டு வா. அவ்வளோ ஊத்தியாச்சு. சந்தோஷ் கரெக்டா ஆஃப் பண்றானே. சந்தோஷம் கட்டு பால் ஆஃப் பண்றது பெரிய விஷயம். இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, இதுல 200 ml வாட்டர் வந்து ஃபர்ஸ்ட் இது பண்ண சொல்லிச்சு. அதுக்கப்புறம் 1 லிட்டர் மில்க் கேட்டுச்சு. எல்லாமே இதுல இருக்கு. என்னடா கலந்தானே? சந்தோஷ் தான் பாலை வந்து பொங்க வச்சாப்புல. 200 ml வாட்டர் நான் ஊத்துனேன். இப்ப இத வந்துட்டு பிரிச்சு எல்லாத்தையும் கொட்ட சொல்றாங்க. அதுல ஓகே, எம்டி தி ஃபலூடா மிக்ஸ் இன் தி பாயில்டு மில்க். இது இப்ப நம்ம பிச்சிரோமா? பிச்சர்லாம். பக்கத்துல இது ஒண்ணுமே தெரியலையே. நீ பிக்கிறியா? பீங்க அப்பா, ரோஸ் வாடை வருதுல. புகையா போடுறா. நல்ல ஸ்மெல்ரா சந்தோஷ். இங்க மிக்ஸ காமிங்க எப்படி இருக்கு. கொட்டுக்கிட்டியா? இத கொட்டிடுவோமா? கொட்டிடலாம். அப்படியே கொட்டிடுறீங்க நல்லா பாருங்க. ஓகே, போடுங்க. கொட்டியாச்சு ஃபுல்லா. மொத்தமா கொட்டியாச்சா? இப்போ இத கிண்டணும். ஆமா, 10 to 15 மினிட்ஸா? இப்ப எப்படி இது ஸ்டவ் ஆன் பண்ணணுமா? ஸ்டவ் ஆன்ல தான்டா இருக்கு. என்னடா நீ? சரி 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 சரி. கிண்டறதுக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வா. இந்த இங்க இருக்கு பாரு, அது எடு. எதுவுமா? அதே எடு. கரண்டிடா. நீ கரண்டினா என்னன்னே தெரியல. இந்த சந்தோஷ் நீ கிண்டு. இந்த ஐயோ நாவெல்லாம் 10 to 15 மினிட்ஸ் கிண்டிட்டே இருக்க. நல்லா கிண்டணுமா? ஆமா, அப்படியே ரோஸா. என்னவும் அது உள்ளுல மிக்ஸா? மிக்ஸ்லாம் இதாகி ரோஸ் கலர்ல மாறுதுடா. சூப்பரா இருக்கே. கீழ இருந்து கிண்டு. என்ன ஒரு செஃப் கிஃப்னு சீனை மட்டும் போட்டா வீடியோ ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான். நல்லா செஃப் கிஃப்னு சீனா போடுவாப்புல, ஆனா கிண்டுறதுக்கு அப்படியே அழுகுவாப்புல. ஏமாப்புல இங்க பாரு, ஃபலூடா நாங்க சாப்பிடுறதுக்காக ஃபலூடா கிளாஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். அப்பல கலக்கி எடுத்துக்கிட்டு இருக்கானே, பெரிய செஃப்பா இருப்பான்ல. ரோஸ் கலர்ல மாறிக்கிட்டு இருக்குல்ல மில்க். இப்படி இப்படி கிண்டி விடுங்க. ஓகே, இது நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி குக் பண்ணி வீடியோ போடுறோம்ல. இல்ல ஏற்கனவே நூடுல்ஸ் பண்ணி போட்டிருக்கோமோ? ஆமா, ஸ்பைசியஸ்ட் நூடுல். அது பண்ணி போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க நான் மேல ஐ பட்டன்ல அந்த வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. இப்படி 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 சுத்தி கிண்டி விடுவோம், அப்பதான் வேகமா வருது. உன்னைய கிண்ட சொன்னப்போ பண்ண தெரியல, அதுக்கப்புறம் கத்துக்கிட்டேன்ல. அப்ப கை வலிக்குதுன்னா சரி ஓகே விடு. இப்ப உள்ள ஏதோ சேமியா மாதிரி இருக்கு. ஃபலூடால தான் இருக்கும்ல அது. கடிக்கிறதுதான் கரெக்டா இருக்கும். போச்சுடா. என்ன பொங்குது? பண்ணாயிடுச்சு. ஐயோ என்னாச்சுடா?
இப்படி மேல எடுக்காம கிண்டுவாமா அப்படியே வச்சே. அப்படி ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டே இரு. லைட்டா சம்பவத்தை கொடுத்துட்டோம். அந்த ஸ்மெல் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் அடி பிடிக்கிற ஸ்மெல் மாதிரியே தோணுது. பயமா இருக்கு, நல்லா இல்லாம போயிருமோன்ட்டு. ஆமா, 1 லிட்டர் பாலை வேஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்ம செத்தோம். அதை குடிச்சுக்க வேண்டியதான். அடி பிடிச்ச பால்லாம் குடிச்சோன்னா வாய்ப்பே இல்லை, நல்லாவே இருக்காது. பாத்துக்கோங்க எதுவும். ஆனா இது இப்ப காட்ட வெற்றி நல்லா கிரீமி ஆன மாதிரி இருக்கு, நல்லா ஃபிளேவர்டு கலந்துருச்சு இதுல. இப்ப இதை ஒருவேளை இதா பண்ணணுமோ, இன்னும் கிரீமி ஆகணுமா தெரியல. 10 to 15 மினிட்ஸ் சொன்னாங்க. இன்னும் கரெக்டா ஒரு 5 மினிட்ஸ் இருக்கு. சூப்பரா இருக்குல்ல வாசனை. இந்த கொதிக்க இருக்கனாலதான் கொஞ்சம் கூல் பண்ண சொல்றான். சரி சரி. எவ்வளவு நேரம்? ஓகேப்பா, இது வந்து பாத்தீங்கன்னா 10 to 15 மினிட்ஸ் தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்க 20 மினிட்ஸ் இதை போட்டு கிண்டிக்கிட்டே உட்காந்துருக்கோம். சாண்டிக்கு கை வலிக்க வலிக்க கலக்கி தள்ளிக்கிட்டு இருக்கான். அதை பாருங்க, இப்ப செம்ம கிரீமியா மாறிடுச்சு. இது பாருங்க, 1 லிட்டர் பால் இப்ப வெறும் 1/2 லிட்டர் பால் மாதிரி தான் இருக்கு. அதுல அவ்வளவுக்கு கிரீமியா மாறிடுச்சு. நல்லா இருக்கு பார்க்கவே. அந்த ஃபிளேவர் ஸ்மெல்லும் அப்படியே சூப்பரா இருக்கு. அதை நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, இதை எடுத்துட்டு போய் நம்ம என்னடா பண்ண போறோம், ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்குலாம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் அதுவும் ஒரு 10 to 20 மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா ஹைல வச்சு விட்டுருங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரீமியா அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வாங்க என்ன பண்றோன்றது நீங்க பாருங்க. நல்லா கேட்டு முடிச்சுட்டு வீடியோ விட்டு பாதியிலே போயிடலாம் நினைக்கிறீங்களா? வாங்க போலாம். இது பாத்தீங்கன்னா இப்போ செம்ம க்ரீமியா இருக்கு, அப்படியே பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப ஹாட்டா வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதான். ஸோ நீங்களும் அதே மாதிரியே ஃப்ரிட்ஜில் வச்சு தப்பு பண்ணிடாதீங்க. இது இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு இன்னும் கூலாக்கி அதுக்கப்புறம் நம்ம ஃபலூடா இது பண்ணிடுவோம். ஓகேயா? ஓகே, பாருங்க, இந்த கொஞ்சமாக அந்த பால் ஆடையெல்லாம் இருக்கு, நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு. நல்லா இருக்கு, நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஓகேப்பா, இது இப்போ கொஞ்சம் ஓரளவு ஆறிடுச்சு. இது நாங்கள் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோம். என்னடா வச்சிடலாமா? ஓப்பன் பண்ண பார்த்து அதில் தான் வைக்கணுமா? இங்கே வச்சிடறேன். ஆவி பறக்குதே, நல்லா சுட சுட அப்படியே வச்சிடும். அப்படியே வேற லெவல்ல இருக்கு. ஓகே, மூடிடுவோமா? இது ஓரளவு ஹைல வச்சிருவோம் ஃப்ரிட்ஜை. இப்போதானே கொஞ்சம் சீக்கிரமா ஆகும். 6லலாம் வைக்க வேணாம், 5ல வச்சிருவோம். வச்சாச்சு. ஓகே ஃபைன், மூடி. கரெக்டா இப்போ ஒரு 1/2 an hour நம்ம வச்சுட்டோம். இப்போ எடுத்துடலாம் வாங்க. எடுத்துடலாம். எப்படி இருக்கு? பக்கத்துல வா. நல்லா குளுன்னு ஆயிடுச்சுடா. இப்ப இங்க பாரு, ஃபுல்லா மேல ஃபுல்லா ஒரே ஆடை. உண்மையாவே ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குடா. இங்க பாருடா, செம்மையா ஆயிடுச்சுல. சூப்பரா இருக்கு. அடுத்து என்ன பண்ணணும்? இந்த இருங்க, இங்க வச்சிருங்க. இந்த பாக்ஸ் எடுத்து வச்சுக்க. இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். அப்புறம் இந்த ஐஸ்கிரீம் பாங்க எல்லாமே நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் இந்த ஸ்பூன் போயிடலாமா? சாத்திரு. ஓகேப்பா, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே செம்ம க்ரீமியா வந்துருச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடு, செம்ம சூப்பரா இருக்கு. எதிர்பார்க்காத அப்படியே குளுன்னு இருக்குல்ல. ஏசி ஓடுதா இல்ல இதுல இருந்து காத்து வருதானே தெரியல. என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். நம்ம இதுல என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லையோ, நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்ல, இப்போ வந்து நட்ஸ் போடலாம். நட்ஸ் போடலாமா? இந்த டிஃபன் பாக்ஸ்ல என்ன இதுக்காக நட்ஸ் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். எடுங்க பாப்போம். பத்தியா? இங்க பாரு, நட்ஸ் இதுல நிறைய கட் பண்ணி போட்டுருவோமா?
ஜம்முன்னு இப்படி எடுத்து அப்படியே தூவி விட்டு அழகா தூவணும். லைட்டா ஒரு மிக்சிங்கை போட்டு விடுவோம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், ஏன்னா நிறைய வச்சிருக்கேன். ஆமா, ஒரு கவர் ஃபுல்லா இருக்கு. ஆனா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து மஸ்ட் தான். ட்ரை ஃப்ரூட்ஸ் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்ல, மறந்தாச்சு. ஸோ நீங்க பண்றப்ப டெஃபினட்டா ட்ரை ஃப்ரூட்ஸோட பண்ணுங்க. இது நம்ம சும்மா ஜாலியா பண்றோமா, ஸோ அதுக்காக. ஓகே, இதுல இப்போ இதெல்லாம் போட்டுட்டேன். இருங்க, அடுத்து ஃபலூடா கிளாஸ்ல ஊற்றி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்துருவோமா? டடான் டான் டான் டடான். ஊத்திடுவோமா? ஊத்திடுவோமா? கரெக்டா அப்படியே இங்கேயே வச்சுக்கோங்க கிளாஸை, கீழே ஊற்றணும். இதுலேயே வச்சிருவோமா? இங்கே ஒரு காஞ்ச திராட்சைலாம் இருக்குடா அதில். ஃபலூடா மாதிரியே இருக்குடா. ஃபலூடா தான்டா, சாரி ஃபலூடா தானே. ஃபலூடா மாதிரி இருக்குல்ல. நம்மளும் கரெக்டா ஃபலூடா பண்ணியிருக்கோம்டா. வேற லெவல்டா, சந்தோஷம். கரெக்டா வருது. இரு, மேல கொஞ்சம் ஐஸ்கிரீம் வைக்கணும் தானே. இருங்க, அருண் ஐஸ்கிரீம் வாங்கி வச்சதுக்காக இது எப்படி நீ இப்படி. ஆனா வேற ஃப்ளேவர் வாங்கியிருக்கலாம். நான் ரோஸ் ஃப்ளேவர்னும் நமக்கு அவ்வளோவா தெரியாது இல்லை, ஸோ நான் ரோஸ் மில்க் அந்த ஃப்ளேவரே வாங்கிட்டேன். ஓகே, பரவாயில்ல, பார்த்து போட்டுருங்க. வரமாட்டேங்குது. வருவியா வரமாட்டியா? வரலன்னா உன் பேச்சுக்கா. நீங்க இவ்வளோ அழகா அப்படி எடுத்து ஜம்முன்னு இப்படி உள்ள போட்டேன். சூப்பரா, சந்தோஷ்க்கு வாய் ஊறுது. எப்பமாமா தருவ அப்படின்றான். அப்படிதானடா? ஆமா ஆமா. இல்ல நானா சொல்றேன்னா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கொட்டியாச்சு. இது எப்படி இருக்குன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு தெரியும். திரும்ப கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நட்ஸை போடுவோம், அப்பதான் கொஞ்சம் அழகா இருக்கும். உங்களெல்லாம் தம்ப்லைன்ல போட்டு ஏமாத்தலாம்ல. நீ பாருங்க, இந்த தம்ப்லைனை பார்த்து நீங்க ஜம்முன்னு வரணும். சூப்பரா இருக்குல்ல? எஸ், திஸ் இஸ் அவர் ஃபலூடா. மஸ்ட் ட்ரை. இந்த ஃபலூடா சாப்பிடணும்னா நீங்க நம்ம பார்க்காததாக்கு தான் வரணும். நம்ம பார்க்காததாக்கு வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. மற்றபடி கேட்டீங்கன்னாலாம் செஞ்சு தர மாட்டோம். நாங்க செஞ்சிருக்கோம், அதை பார்த்து நீங்களே செஞ்சுக்கங்க. இட்ஸ் லுக்கிங் ஆசம் இருக்கு. இதை இப்போ நம்ம சாப்பிடணுமா, இதை கலைக்க மனசு வர மாட்டேது. இதுதான் நம்ம பண்ணோம்னு சொல்லி நிறைய பேர்ட்ட காமிச்சுக்குவோம், அதுக்கப்புறம் கலைச்சிக்குவோம். ஓகேயா? இருங்க, நாங்க இதை வந்து வேற இதுல இன்னொரு கிளாஸ்ல வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இதை வந்து எல்லாத்தையும் காமிச்சு சீன் போட்டுக்கிறோம். இந்த குட்டி கிளாஸ்ல நாங்க எப்படி இருக்குன்றத டெஸ்ட் பண்ணி காட்டுறோம். ஓகேயா? எப்படி பார்க்கவே சூப்பரா இருக்கா? ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை நீ சாப்பிட்டுரு. சரி, நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்றது சொல்லு. மேலாப்ல நட்ஸோட அப்படி எடுக்கிறியா? கீழே போயிட்டு பா, நம்ம செஞ்ச மாதிரி உண்மையாவா? நல்லா இருக்கு. அவ்வளவு நல்லா இருக்கா? இல்ல இன்னொரு ரூபாய் எடுத்து சாப்பிட்டுற. உண்மையாலுமேவா? உப்பா இருக்கும். அப்படியா? சரி, அப்ப நான் இன்னொரு கப்பல் எடுத்துக்கிறேன், நீ அதை சாப்பிட்டுரு. ஓகே, ரைட். ஐயோ, கேமராமேன் நமக்கு எப்ப தருவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். வெற்றி, இது வெற்றி, சாப்பிடலாம். நாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுறோம். ஓகேயா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டா? என்ன சந்தோஷம், அவ்வளவு நல்லா இருக்காடா. நல்லா இருக்கும், நம்ப முடியலடா, ப்ளீஸ்டா. சொன்னேன்ல, உண்மையான ஃபலூடா. இது ஃபலூடா தான்ப்பா, நாங்க பண்ணதுதான். செம்ம டேஸ்ட்ல இருக்குடா. வாவ், இந்த நட்ஸோட சாப்பிட சூப்பரா இருக்கு.
இதே இந்த ட்ரை ஃப்ரூட்ஸும் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும்ல. அது கடிக்கிறது நல்லா இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் மிஸ்ஸிங், மற்றபடி சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படா இருக்கு, வேற லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கு. ஒன்னே பேச மாட்டான், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். நல்லா இருக்குல்ல. செம்ம டேஸ்ட்ல இருக்கு. நீங்களும் கண்டிப்பா மறக்காம உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இதுல நாங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கோம் அப்படின்னாலுமே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நாங்க நெக்ஸ்ட் டைம் பண்றப்ப சரி பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா, பாய்.